வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஆறுபடை பாட்டிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட பில்ட்டையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ என்னடா ஒரு டிவியை கலைஞர் டிவியை பின்னாடி திருப்பி வச்சு காட்டுறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாம் செட்டப் பாக்ஸ் பின்னு வந்து இந்த மாதிரி பின் இருக்கும். செட்டப் பாக்ஸ் இந்த மாதிரி பின் இருக்கும். அந்த பின்னு வந்து உடஞ்சிரும். இந்த இடத்துல ஒருத்தவங்க வீட்டில் வந்து உடஞ்சிரும். அதை எப்படி உடஞ்ச பின்னை எடுக்கிறேன் அப்படிங்கிறது சின்ன டிப்ஸு மாதிரி தான் வீடியோ கொடுக்குறேன். ஒரு சின்ன பின்னு ஹுக்கோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த பின்னு ஹுக்கில் ஹீட் பண்ணுங்கள். ஓகே, ஹீட் பண்ணியாச்சு. நீங்கள் கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சிங்கன்னா, கரெக்டாக அந்த இதில் வச்சிங்கன்னா மெல்ட் ஆகி உள்ளே போயிடும். ஐயோ சுடுது. கரெக்டாக வச்சிங்கன்னா அந்த இதில் போய் உள்ளே லாக் ஆகிக்கும், அப்படி உள்ளே போய்க்கும். அந்த மாதிரி டைமில் அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ அதுக்குள்ளே சூடு ஆறிடுச்சு, மறுபடியும் சூடு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் கிட்டேயே வச்சு காட்டிட்டேன் பாருங்கள். உள்ளே போய் அந்த பின்னு குத்திடுச்சு. பாருங்கள், அந்த பின்னு போய் உள்ளே குத்திடுச்சு. நல்லா சூடாகினதுக்கப்புறம் இழுத்திங்க அப்படின்னா அவ்வளோதான், வந்துருச்சு, முடிஞ்சது, வந்துருச்சு. அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன காப்பர் பின் இருக்கும். அதையும் வச்சு லைட்டாக இழுத்திங்கன்னா வந்துடும். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அவ்வளோதான், அந்த காப்பர் பின்னு வந்துருச்சு. இந்த வெள்ளை பின்னும் உள்ளே இருக்கிற ஸ்பாஞ்ச் பின்னும் வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான். இப்படி தான் வந்து நம்ம சிம்பிளாக இந்த பின் எடுக்கிற முறை. இதை வந்து நிறைய பேர் தெரியாமல் மெக்கானிக்கிட்ட கொடுத்து பின்னு போய் மாட்டிக்கிச்சுங்கன்ட்டு வருவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு ஒரு செகண்ட் ஹீட் பண்ணி ஒரு கம்பி மாதிரி வச்சு குத்தி வெளியே எடுத்துருவோம். சிம்பிளாக முடிஞ்ச வேலை. இது போய் கடையில் கொடுத்து அவங்க ஒரு ரொம்ப பில்லு போட்டு எதுக்கு? பேசாமல் இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா இருக்கும் என் சேனலில். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடியோ வீடியோஸ் கம்பல்சரி வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.